ஹாய் மக்களே, நம்ம இந்த சாயங்காலம் டைம் டீ காஃபி குடிக்கும்போது ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல. அதனால தான் இன்றைக்கி நான் ஒரு சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். இது என்னென்னு பார்த்தா அவங்களுக்கு தெரியுது. அது வந்து சத்துமாவு, பால்வாடியில் கொடுப்பாங்கல்ல, அந்த சத்துமாவு. இது எல்லாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. கன்சீவாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. சின்ன குட்டி பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. இது வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக ஒருத்தர் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை வந்துட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி சத்துமாவு உருண்டை பண்ணி சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு. இதுக்கு எதுவுமே தேவையில்ல. அந்த மாவு, அதுக்கப்புறம் சுடுதண்ணி கொஞ்சம் வெதுன்னு எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் தேவையான மாவு போட்டுட்டு இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி சாப்பிட வேண்டியதான். இதை பார்க்கும்போது எனக்கு சின்ன வயசில் ஞாபகம் சின்ன தெரியுமா, இப்போலாம் வந்துட்டு பால்வாடியில் பாக்கெட்டாகவே கொடுத்துட்றாங்க, நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கங்க அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் பால்வாடியே கிடையாது எங்கள் ஊரில். அரை கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் வந்து பெரிய ஸ்கூல் 1ஆவதுலேருந்து 5ஆவது முடியே இருக்கும்ல, அந்த ஸ்கூலில் வந்துட்டு ஒரு மூலையில் வந்து எங்களை ஒரு 10 பிள்ளைங்க இந்த மாதிரி உட்கார வச்சுருப்பாங்க. அப்போயுமே பால்வாடியிலலாம் கொடுக்க மாட்டாங்க. எப்படின்னா காலையில் வாரத்தில் வந்துட்டு 3 நாள் கொடுப்பாங்க. காலையில் நாங்களாம் பல் தேய்ச்ச உடனே ஓடுவோம். காலையில் தான் கொடுப்பாங்க. அது எங்கே கொடுப்பாங்கன்னா, இந்த எங்கள் ஊரில் நான் சொல்கிறேன், இந்த சாப்பாடு போடுவாங்கள்ல ஸ்கூலில் வந்துட்டு சத்துணவு கொடுப்பாங்கள்ல, அவங்க வீட்டில் வந்துட்டு ஒருத்தவங்க ஆயம்மா வீட்டில் வந்து கொடுப்பாங்க ஆனால் இப்போலாம் உருண்டை வந்து சின்ன உருண்டை ஆயிடுச்சு. முன்னாலும் பெரிய உருண்டையாக இருக்கும். ஒரு உருண்டை சாப்பிட்டாலே வந்துட்டு வயிறு நிறைஞ்சிடும். அப்போயே அந்த உருண்டை சாப்பிட முடியாது. அந்த ஞாபகம் தான் வந்துச்சு பார்த்துக்கோங்க எனக்கு. அவ்வளவுதான். சத்துமாவு உருண்டை வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து காஃபி ஆற்ற போகிறோம். பால் வந்து அடுப்பில் கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து ஜீனி போட்டு தேவையான அளவு காஃபி பொடி போட்டு அதுக்கப்புறம் பால் எடுத்து ஊற்றி நம்ம குடிக்க வேண்டியதான். அவ்வளோதான். இந்த மாதிரி உங்களுக்கும் சின்ன வயசில் ஏதாவது மெமரிஸ் இருக்கும்ல, சத்துமாவு உருண்டை, அதுக்கப்புறம் சத்துமாவு சாப்பிட்றது, அந்த மாதிரி ஏதாவது மெமரிஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுங்கள். அப்புறம் எத்தனை பேருக்கு வந்து சத்துமாவு பிடிக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியான அதுவும் சத்தான சத்துமாவு உருண்டை வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு டீ காஃபி கூட நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாம். டீ காஃபி குடிச்சிட்டு இதை கடிச்சிட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.